ශ්‍රී ලාංකේය ටෙලිවිෂනයේ සහ ඩිජිටල් අවකාශයේ අලුත් ඉරක් පායයි. ශ්‍රී ලාංකේය මාස්ටර් ෂෙෆ්. மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சி 1990ஆம் ஆண்டு பிரித்தானிய பின்னணியில் ஆரம்பமான சமையற்கலை சார்ந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியாகும். உலகளாவிய ரீதியில் மிகவும் ஜனரஞ்சகமான மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் பார்வையிடுகின்றனர். 70 நாடுகளில் 200க்கும் அதிகமான தொலைக்காட்சிகள் அதன் ஒளிபரப்பு உரிமையை கொண்டுள்ள நிலையில் சுயாதீன தொலைக்காட்சியும் அவற்றில் உள்ளடங்குகின்றது. அதன் அடிப்படையில் நாளைய தினம் முதல் இலங்கை ரசிகர்களுக்கு மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உள்ளது. ශ්‍රී ලාංකේය ටෙලිවිෂනයේ සහ ඩිජිටල් අවකාශයේ අලුත් ඉරක් පායයි. ශ්‍රී ලාංකේය මාස්ටර් ෂෙෆ්.